guys, welcome to Not Pay Tune Gaming channel. நம்ம டைம் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா தரம் மண்ணை ராக்கடி கேம் தான் பார்க்க போகிறோம். ஸோ லைக் करो कमेंट करो शेयर करो. ஆக்சுவலி ராக்கடி கேம் போகலாம் தான் ஒரு ஐடியாவில் இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது இந்த மாதிரி புதுசாக ஏதோ ஒன்று வந்துருக்குன்னு. ஆக்சுவலி இது என்னென்னு எனக்கு தெரில. இது ப்ரால் பேஷ். ரெண்டு மேட்ச் தோத்துட்டு அதுக்கப்புறம் அடிக்கலாம்னு பார்த்தேன். சரியான காமெடியாக போச்சு கைஸ், சரியான காமெடி. எங்களை எல்லாருமே எனக்கு யாருமே தெரியாதவங்க தான். ஸோ நான் அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பேன். செகண்ட் மேட்ச்க்கு அப்புறம் ஃபஸ்ட் நான் ஆக்சுவலி நான் நின்றுக்க மாட்டேன், போ அடிக்கும். எமோட்டும் போட மாட்டேன். நான் கொஞ்சம் அட்டெங்க் பண்ணுவேன்னா முன்னாடி போய் நிற்பேன், அவள் தான். கீழே போய் உட்காந்துப்பேன். சர்வை பண்ணுறதுக்காக கீழே போய் உட்காந்துப்பேன், அவள் தான். வேறு எதுவும் பண்ண மாட்டேன், இப்படியே தானே பண்ணுவேன். சரி, ஓகே படுத்துட்டோம் கேஸ், படுத்துட்டோம். அப்புறம் எந்திரிச்சிட்டோம். இந்த மேட்ச் நம்மளுக்கு அவ்வளோ காமெடியாக போகுது, ஏன்னா ஃபஸ்ட் மேட்ச் தான். செகண்ட் மேட்ச்சில் தான் கொஞ்சம் காமெடியாகும், அது போகுமே. சரி, ரெண்டு இது 10 தான், 10 கூட குறையாது. இல்லை அப்புறம் எதுக்குன்னா நீ இல்லை அடிக்கடி கேட்குறீங்களா? சரி, இப்போ இந்த மேட்ச்சில் நம்ம இதில் ட்ரை பண்ண போகிறோம், ஹேண்ட்ஸ் ட்ரை பண்ண போகிறோம். வேறு லெவலில் இருக்கும் கேஸ், வேறு லெவலில். அடி ஹெட்ஷாட்டு, சாட் அட கோஸ்மெட்டியா போடா. சரியான ஹெட்ஷாட்டு எங்ககிட்டே வச்சுக்கிட்டோம். சரியான ஹெட்ஷாட் வேறு லெவலில். ஆக்சுவலி கேஸ் நாங்கள் எம்ஜிஆர் ப்ராங்க்ல பண்ணல தான் நம்ம வந்தோம். நம்மளையே ஒரு ஆப் வச்சு விட்டாங்க. சரியான ஜோக். ஆனால் பாருங்க, கிளா வச்சுக்கிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். கிளா வச்சுக்கிட்டு ட்ரெஸ் போட கேளமாக பாருங்கள், ஸ்மீச மாதிரி வருதா? அது இந்த ட்ரெஸ்ஸுக்கு சட்டே அவ்வளோ கைஸ். ஸோ நம்ம எப்பவுமே நம்ம டெக்லி இதாக போகணும். நம்ம ஆக்சுவலி சரியான விஸ்ட்டு 336 246 போச்சு. பரவாயில்ல, ஏன்னா லெவல் 4 தான் வந்திருக்கு. என் ஃப்ரெண்டோட அக்கௌண்ட்டில் லெவல் 10 மேலே வரும். ஸோ சரியான கேம் காய்ஸ், சரியான ஹெட்ஷாட் இருந்தேன். அந்த ஹெட்ஷாட் முடியலன்னா தோத்துரு பண்ணாரோம் நாங்கள். ஸோ வேறு லெவல் ஹெட்ஷாட் வேறு என்ன பண்ணுறது? சும்மா போய் சர்வைவ் பண்ணலாம். என்ன சர்வைவ் பண்ணலாம் தான் எனக்கும் தெரில. என்னோட வீட்டில் போய் சர்வை பண்ணலாமோ, இல்லை பின்னாடி வீட்டில் போய் அக்கா வீட்டில் போய் சர்வை பண்ணலாமோ? ரொம்ப குழப்புது கைஸ், ரொம்ப குழப்புது. சரி, என்னோட வீட்டில் போய் சர்வை பண்ணலாம். அக்கா வீட்டில் போய் சர்வை பண்ணலாம். நம்ம அடிக்கலாமா வேணாமா? அடிக்கலாங்கிற முடிவு வந்துருச்சு கைஸ். சும்மா கடுமையாக இருக்கு. ஓகே, அந்த ஒருத்தன் தானே அது. சரி, அவனை பாவம் காப்பாற்றிட்டோம். பாவிங்களை எச்சால் முடிச்சுன்னு போடல. எமோட் போடுறது தான் நாங்கள் கிங்கு. சரி, இந்த வருஷம் ஆட வேணாம், நான் ஆட மாட்டேங்க இந்த வச்சு. ஏன்னா பாவம், நான் எம்ஜிஆர் ப்ராங்க் பண்ணலான்னு பார்த்தா அவங்கள எம்ஜிஆர் ப்ராங்க் பண்ண வச்சிட்டேன். சரி, பரவாயில்ல, வேறு வழி இல்லை, நம்ம அடிச்சுதான் அப்படியே. எனக்கோ எதுவும் அசையாத ஒன்றும் பண்ணாத. அங்கே ஒரு ஹைடிங் பிளேஸ் காசு, உங்களுக்கு ஒரு ஹைடிங் பிளேஸ் சொல்கிறேன். ஆக்சுவலி அது அப்டேட்டில் இருக்குன்னு என் ஃப்ரெண்டு கூட வரும்போது நான் உங்களுக்கு அது போட்டு விட்றேங்க. ஆக்சுவலி இப்போ நான் சோலோவில் வந்திருக்கேன். சோலோ இல்லை யாருமே எனக்கு தெரியாது. ஸோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம் கைஸ், ரொம்ப கஷ்டம். அவங்களா போய் நின்னாங்களா, நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இல்லை நான் வேணா தரேன். சரி, அடிக்க வேணாம் அப்படின்னு நினச்சாங்க ஐஸ், அடிக்க தோண்டிட்டாங்க. அட பாவி கஸ், பார்த்தீங்களா எவ்வளோ இதாக அடித்தேன்? ஓசி கில்லரு தாய்ஃபி காக்கூக்கா. ஓசி கில்லர்னு சரிவே பண்ணிட்டானா. வெக்கம் மானம் எல்லாம் போச்சு. தெரியாமல் அமௌண்ட் போட்டானோ. இந்த மேட்சும் தோற்றல. இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்ச மேட்ச்சு. மேட்ச் விட்டு கம்மிட்டே கையுமா கஷ்டமாக தான் இருந்தும் இவ்வளோ இது இருக்குது. டூருக்கு ஒரு இது வாங்கிடலாம். ஆக்சுவலி ஒரு மாதமும் இருக்கா கடவுளே, ஏன் இந்த சோதனை? அப்புறம் நண்பர்கள் தானே கொடுத்துலாம். நோட்டு M2 M10 இருக்குது. வேறு
எனக்கு பிடிச்ச காம்பினேஷன் இது சொல்ல முடியாது. ஸ்கேரோவில் ஆக்சுவலி ஸ்கேரோவில் இதுதான் பிடிக்கும். அவங்ககிட்ட ஆக்சுவலி அவங்ககிட்ட M2 இருக்குது, M2A2 இருக்குது. ஒரு வழி இல்லை, M2A2 தான் நம்ம எடுத்து ஆகணும். ஆக்சுவலி M2A2 பிளேயர், சரியான M2A2 பிளேயர். சரி, நாங்களும் M2A2 பிளேயர் இல்லை, நாங்களும் M2A2 பிளேயர் இல்லை, நாங்களும் M2A2 பிளேயர் இல்லை. அந்த கொஸ்மெண்ட் எங்கே இருக்கிறானா இன்னும் முடிச்சுட்டா நம்மள. அடடி சரியான ப்ரோகஸ் எம்மன் வச்சு இப்படி முடிச்சிட்டானே. கஷ்டப்பட்டு M2A2 வாங்க சரியான ஏமாச்சு. போயோ இவங்களை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க நல்ல பசங்க. வாங்க கஷ்டப்பட்டு 3 நாள் நேரம் அவங்கள அவுட் பண்ணியிருந்தா நம்மளுக்கு என்ன பரத்தில் வந்திருக்காது. ஏன்டாடே சரியான கடை பேத்து விட்டான். மாறிதா கதை எல்லாம் கதை வந்து காப்பாற்றுங்க. நெக்ஸ்ட் மேட்ச் அப்சர்வேட்டரியில் வரணும். அவங்கள M2A2 வச்சு செய்வேன். இந்த மேட்ச் ஜெயிச்சிடணும். மிஸ்டர் சனீஸ்வரன் ஹெல்ப் மீ. சனீஸ்வரன் எப்போதுமே எனக்கு காப்பாற்றுவோம் கைஸ். நான் ஒரு மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கேன். ஓ டாம்சன்லேயே ஃபஸ்ட் பாடி காலி. எனக்கு பிடிச்ச கன்னில் ஃபஸ்ட் பாடி காலி. ஓகே வெரி வெரி பாவம். எனக்கு பிடிச்ச கன்னிலே ஃபஸ்ட் பாடி காலி. சரியான கில் கைஸ், சரியான கில். இப்படிதான் கைஸ் நான் உங்களுக்கு ஒரு ட்ரிப் சொல்கிறேன். எப்போதுமே நீங்கள் அடிச்சுட்டு பாருங்க. நீங்கள் எப்போதுமே தொடர்ந்து அடிக்காதீங்க பார்த்தீங்களா. ஒரு திருட்டுக்குட்டி இருக்குது, ஒரு திருட்டுக்குட்டி நாயன். எஸ்கேப்டா அமிர்தே. சரியான ஹெட்ஷாட் அமிர்த், சரியான ஹெட்ஷாட். அடப்பாவீங்களா ஹெட்ஷாட்னு சொன்னால் ஹெட்ஷாட் வர மாட்டேங்குது. என்ன மெடிக்கிட்டு தான் இல்லை கைஸ், சரியாக நூ போயிட்டேனோ. இந்த எனக்கு இந்த கந்தா எடுக்கணும் தலையெடுத்து. ஒரு கணக்கு போட்டால் பிரச்சனை இல்லை. அடி வா அடி வாங்கிட்டான். ஏ அவன் குடும்பக்கு மாடு கடவுளை அப்சைட் வரும். சொன்ன மாதிரி வந்துருச்சு. ஜலி புளி சரி சொன்ன மாதிரி நம்ம வாக்கு காப்பாற்றிட்டுறாங்க நம்ம கடவுள். ஸோ வச்சு செய்யலாம் நம்ம காய்ஸ். நம்ம பாவம் 2 ஹெஜ்ஜியம்மா கொடுத்து சந்தோஷப்படுத்த வேணாம். ஓகே காய்ஸ், நான் ஃபன்னியாக என்ன எடுத்துக்கோங்க. நான் ஃபன்னியாக பேசுவேன், உங்களுக்கு சில டைம் ஹர்ட் பண்ணும். ஸோ சாரி காய்ஸ். இந்த ஃபஸ்ட்டு வீடியோ உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன். சாரி காய்ஸ். பன்ச்சுட்டு தயவுசெய்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ், ப்ளீஸ் காய்ஸ். ஓ காய்ஸ், நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன். எப்படியும் தெரியும் பின்னாடிலேருந்து நாட்டே போடுவாங்கன்னு தெரிஞ்சுதான் இந்த மட்டும் போட்டுக்கலாம். ஸோ இனிமே இந்த ஒரு கொசு தொல்லை தான் எனக்கு வராது. அதுக்கு நீங்கள் தீமால் வருவாங்க. ஆனால் என்ன அப்படி ஒரு கொசுமே காணும். ஒரு கொசு அங்கே போயிடுச்சு அதுக்குள்ளே. அதான் எப்படி போச்சுன்னு தெரில. மேஜிக்கல் மிராக்கல். சரியான சாட்டு. டீம்மேட் ஹெல்ப் பண்ணுங்க. ஐயோ கடவுளே, தேங்க்ஸ் கடவுளே. என் டீம்மேட் ஹெல்ப் பண்ணது ரொம்ப ரொம்ப அடா டே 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 டே. எவனை போதீங்கடா சொன்னால் போக மாட்டீங்களே, சொன்னால் போயிடுவீங்களே. அடி சரியான அடி. என்ன இங்கேயோ வரான். ஓ அட நூபு குட்டி வணக்கம். வேற லெவல் ஜெயிச்சிட்டாங்க. அம்மாக்கிடுங்க மாட்டோம் பாக்கு. ஸோ ஃபஸ்ட்டு மேட்ச்சு ஆக்சுவலி சாரி கேஸ் என்னால் உங்களோட இது காட்ட முடியல. ஸோ இன்னும் ஒரே கிளாஸ் கூட இன்னும் ஒரு தரமான டிப்ஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
இன்னொன்று என்னென்னா நீங்கள் இப்போ ஒரு நல்ல லாங் ரேஞ்ச் அடிப்பீங்க அப்படின்னா தைரியம் சொல்கிறேன் M28 எடுத்துக்கோங்க. M28 எவ்வளோ பெரிய யூஸ்ஃபுல்னு இப்போ தான் எனக்கு புரியுது. ஃபஸ்ட்டில் எனக்கு M2 லாங் ரேஞ்சாக பிடிக்காது, ஏடபிள்யூ பிடிக்காது, கார் எடிட் பிடிக்காது. M28 வந்தோடனே லாங் ரேஞ்ச் கன் அவ்வளோ விரும்பிட்டேன். சரியான கன்ஸ் எல்லாம் என் கையிலையும் ஒன்றுமே இல்லை. சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஐயோ ஆனந்தமே ஆனந்தமே ஆனந்தமே. ஸோ கைஸ் மேட்ச்குள்ளே போயிட்டோம். இன்னும் நிறைய தெரியாத சேனல்ஸ் இருக்குது கைஸ். நீங்கள் தெரிஞ்ச சேனல்ஸ்க்கு மட்டும் சப்போர்ட் பண்ணாதீங்க, தெரியாத சேனல்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் எல்லோரும் டெவலப் ஆவாங்க. சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். புரியலனா ஸோ கைஸ் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வெறித்தனமான ஸ்குவாட் அவங்க சரியாக அடிக்கிறாங்க. ஐயோ ஓசிக்கில் அடிச்சிருக்குமே. போன வருஷம் நல்ல ஓசிக்கில் அடித்தோம். ஆனால் இந்த டைம் படுத்துட்டோம், தெரியாமல் படுத்து நம்ம டீம்மேட்டு அவமதிக்க வச்சுட்டோமே கைஸ், அவமதிக்க வச்சுமே. அதனால் விட்டு அடித்தா வந்துடும். இது எங்கள் பாட்டி சொன்ன பரமொழி. உங்கள் பாட்டி எதுக்கிட்ட இங்கே வராங்க அது எனக்கு தெரியல. ஸோ ஓகே வந்துட்டோம். நம்ம ரெண்டு பேர் தான், ஜி கிங் அப்புறம் நான். ஆனால் அவனை ரிவைவ் பண்ணிட்டாங்கட. சரியான கொழுப்பு காய்ச்சி உங்களுக்குலாம். இங்கே ஒரு குசுமுண்டை வந்த மாதிரி இருந்துச்சு. அந்த குசுமுண்டை என்ன ஸோ காய்ஸ் 3 பேர் சேர்ந்து நான் அட்ராட்டிசி பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க காய்ஸ். இப்போ ஏன்னா யூஸ் வச்சுருக்கான் இவன். தோத்தாலும் தோற்றுருவோம். ஆனால் இவன் ஹெச்ஆர் இருக்க சொல்லிக்கிறான். 2 பேருமே சரியான ப்ரோ. இவன்கிட்ட வர பிஸ்ட்டு பார் இருந்தாலும் ஏன் இது பண்ணுறான்னு எனக்கும் புரியல. நவுந்து அடிக்கணும்டா, அதான் ஈஸியாக ரியல். அவ்வளோதான் போச்சு. G8 வச்சு முடிச்சுதான் நம்ம ஆள். வெரி பெஸ்ட். இவ்வளோ கேவலமான டீ வச்சுருக்கேன் நினச்சிட்டா நல்லா தான் இருக்குது. சரி ஓகே நம்ம அளவுக்கு தான் எல்லோரும் 9 தான் இருக்காங்க. ஸோ வச்சு செய்யலாம். இந்த வருஷம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சரி நம்மளோட காம்போ எடுக்கலாம். எப்போதுமே என்கிட்ட லைஃப்பில் நான் இந்த காம்போ தான் எடுப்பேன். பிகாஸ் தட் மச் விளைவு காம்போ. சரியான விளைவு காம்போ. ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கா பார்த்து. ஓகே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. வச்சு செய்யலாம். இப்போ என்ன பண்ண தெரியுமா? ஒன்றும் பண்ண மாட்டேன் கைஸ். நான் கூட அவனுக்கு அட்டாக் போவேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். நான் கூட அட்டாக் போவேன், அவுட் ஆவேன், வந்து டிஃபீட்னு காமிக்கும் கைஸ். அது திரும்பி இன்னொரு மேட்ச்சில் அவுட் ஆவேன், டிஃபீட்னு காமிக்கும் கைஸ். அவுட் ஆவேன், போய் மாட்டுவேன், போவேன், மாட்டுவேன், அவுட் ஆகும் கைஸ். இதெல்லாம் சுலபமானது, கற்று வச்சுக்கணும். ஒரு கொசுமண்டை இங்கே தான் இருக்குதா? முடிச்சிடலாம். அடடு சாரி கேஸ் டிஸ்பிள் வச்சு சாரி. ரெண்டு ஸ்பிளும் வராது. G8 நேற்று அவன் 2 பேர், ஒருத்தர் தாம்சனும் ஒருத்தர் ஃபேமஸ். எப்படிக்கா ஜெயிக்க முடியும்? வேலோட டே சரியாகவே அடிக்க மாட்டேன்னு. அவ்வளோதான். ஒரு ப்ரோ தான். இவன் அவுட்டு. இவன்ட்டு வேறு பவர், இவன்ட்டு வேறு லைஃபே இல்லை. என்ன பண்ண போகிறானோ லைஃப் போட்டுட்ருக்கான். கில் எடுக்கிறதுல பெரிய குறிக்கோளார் பண்ணி சீட் கொடுத்தா பண்ணி செய்வான். சீட் கொடுத்து பார்க்கலாம். ஆக்சுவலி நான் இம்ப்ராப்ரேட் நிக்கேம் தான் கொடுத்துருக்கணும். இப்படி ஜிஜி பூஜா கோஜுன்னு வச்சுருக்கான். சரி நல்ல ப்ரோக்ரஸ் தான் கேஸ், ஒத்துக்கிறேன் கேஸ். மாட்டிக்கிட்டேனே அது வழியில் 300 600 100. ஓகே காஸ் சாரி காஸ், இந்த மாதிரி தோத்துட்டோம். பரவாயில்ல வச்சது இல்லை காஸ். ஒரே லைக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு காஸ். ஒரு லைக் பண்ணுங்க கைஸ். ஒரு லைக் பண்ணிங்கன்னா நம்ம ஜெயிச்சிடலாம் கைஸ். ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டீங்களா கைஸ்? ஓகே கைஸ் ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டீங்க. வேறு கைஸ் நீங்களே சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் எவ்வளோ வேணாலும் போவேன் கைஸ். பிகாஸ் உங்கள் கையில் தான் கைஸ் நான் இருக்கேன். ஆக்சுவலி நான் உண்மை சொல்லுவேன், யாரும் நம்ப மாட்டீங்க. பழைய அக்கௌண்ட்டில் நான் ஆக்சுவலி நிறைய இது வச்சுருப்பேன். ஒரு அளவுக்கு சரியான அக்கௌண்ட், பழைய அக்கௌண்ட்டு. ஆனால் ஒரு சூழ்நிலையால் எவனா நான் ஹேக் பண்ணிட்டான். ஒரே ஒரு சூழ்நிலையால் எவனா நான் ஹேக் பண்ணிட்டான். அந்த கிறுக்கில் மட்டும் காமிச்சோன்னா பிக்சர் போடுவோம் கைஸ். அந்த கிறுக்கில் மட்டும் காமிச்சோன்னா அடிங்க. அமிர்த கிங்கிட்ட வந்து மோதுற எவ்வளோ பேர் விளைவு தெரியுமா? அமிர்தக்கிட்ட கிங்கிட்ட மோடிட்டேனா நான் கேஷ். அமிர்த கிங்கிட்ட மோதுற எவ்வளோ துணிச்சல் இருக்கும் உனக்கு.
தாம்சன் அங்கே அந்த சைடு தான் கைஸ் இருக்கான், பார்த்துருங்க கைஸ். சொன்னேன் நான் பார்க்கவே இல்லை, சும்மா பார்க்கன்னு சொல்லிட்டேன் கைஸ். சல்லே இப்போ நம்ம பார்க்க முக்கியம் இல்லை. என்ன பண்ணுறோன்னா படுத்து தூங்குறோம், படுத்து தூங்கிட்டே அப்புறம் நாளைக்கு சாப்பிட்டு வரோம். ஆனால் எங்கே இருக்கான்னு எனக்கும் புரியல. கீழேயும் வர மாட்டேங்கிறான், மேலேயும் வர மாட்டேங்கிறான். கீழே ஒன்று அட்டெண்ட் பண்ணிட்டு போனோம் பாருங்க. எப்போத்தான் நானும் ஜி கிங் தான் இருக்கோம். விதி விளையாட்டு, விதியோட விளையாட்டு. ஃபஸ்ட் மேட்ச்சும் இந்த மேட்சும் நானும் ஜி மட்டும்தான் இருக்கோம். வந்துட்டா ஜிக்கு இது ஆயிடுச்சு. அடா டே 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 வெயிட் பண்ணுறா. நப்ரோடா போட்டு நம்ம ஜி கிங்கு வேற பிளேயர் ஜி கிங். நமக்கு இந்த கன்று பிடிக்கவே பிடிக்காது, M280 தான் பிடிக்கும். வைக்கலாம் டக்குன்னு டாட்டு சுட்டாங்க ஒரு இதை விட்டனே இதனை விட்டேனா ஸ்னைப்பராம உள்ள இவனா ஸ்னைப்பராம எடுத்து என்ன பானத்தை வாங்கியிருப்பான். ஓகே காய்ஸ், வச்சு செய்யலாம். இந்த செகண்டை உங்களுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன் கேஸ். உங்களுக்கு செகண்டே உங்களுக்காக ஜி கிங்க்கு சரியாக நெட்டு கிடைக்கல காய்ஸ். சாரி, ஐ கிங்க்கு இல்லை, சரியாக நெட்டு கிடைக்கல போல் திணறாவன். அதெல்லாம் இப்போ நம்ம பிரச்சனையே இல்லை, முடிக்கணும் அவங்க 2 பேரும். அட பாவீங்களே, ஸ்கேல் பிளேயர்ஸ்ரா அவங்க, சரியான ஸ்கேல் பிளேயர்ஸ்ரா. நான் ஸ்கேலில் தூள் கப்புறாங்க, ஸ்கேல் பிளேயர்ஸாக இருப்பாங்களோ என்ன மாதிரியே. டே ஹேக்கருக்கு கூட வாய்ப்பே இல்லையே, இவ்வளோ பெரிய ப்ரோவாய்வேன். இந்த மூஞ்சிங்களை பார்த்தா அவ்வளோ நல்லவங்க மாதிரி தெரியலையே. சரி, இந்த வாட்சில் மட்டும் போதும், எவனும் தலையை காட்ட மாட்டான். ஏன்னா பயமாக வேறு இருக்கு, எங்கேருந்து காட்டுவானு. ஆக்சுவலி மோஸ்ட் ஆஃப் எல்லா பிளேயர்ஸும் மேலே தான் காட்டுவாங்க. ஆனால் இவங்க சரியாக டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க, கீழேருந்தும் காட்ட மாட்டேங்கிறாங்க. எங்கே சுரா கொசம் டைம் மாட்டிக்கிட்டான். டே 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 சாவல மகனே, சாரிடா. விதின் விளையாட்டு சரியான நாக்கு. உன்னை யாரை வெளியே போசந்து போச்சு. 1 மேட்ச் ஜெயிச்சு 3 மேட்ச் ஜெயிச்சாங்களே. ஐயோ ஆனந்தமே காய்ஸ், சரியான கடுப்பேற்றிட்டாங்க. எனக்கு கடுப்பேச்சலாம் எல்லாம் பார்க்குறீங்களா? டாம்சன் என்ன காப்பாற்றிடும் காய்ஸ், டாம்சன் என்ன காப்பாற்றிடும். ஸோ நான் உங்களுக்கு சொல்கிற இது என்னடா, நல்ல விஷயம் என்னென்னா, எப்போதுமே லூட்ஸ் எல்லாம் கூட ஷேர் பண்ணுங்க. லூட்ஸ் எப்போதும் ஷேர் பண்ணுங்கள். லூட் ஷேர் பண்ணாந்தா இப்போ நீங்கள் ஹெல்ப்பு கேட்டிங்கன்னா எல்லோரும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்புறம் தயவுசெய்து யாரும் இப்போ உங்கள்கிட்ட ஒரு புது நூபு வந்திருக்கான் விளையாட, தயவுசெய்து அவனை யாரும் நூபுன்னு சொல்லாதீங்க, நண்பான்னு சொல்லுங்கள். அந்த வார்த்தையால் அவன் நூபாக இருப்பான், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அவன் இம்ப்ரெஸ் ஆவான், சரியான இம்ப்ரெஸ் ஆகிடுவான். அந்த நீங்கள் சொல்கிற அந்த வார்த்தையால் நீங்கள் காப்பாற்றுறீங்களோ இல்லையோ அது பிரச்சனையே இல்லை கைஸ். ஆனால் நண்பான்னு கூப்பிடுங்க, தயவுசெய்து நூபுன்னு கூப்பிட்டு அவனை கெடுத்துறாதீங்க கைஸ். பாவம் கைஸ், அவனும் ரொம்ப பாவம் தான் கைஸ். சின்ன ஃபேமிலிஸ்லேருந்து வந்திருப்பான், ஃப்ரீ ஃபயருக்காக உழைப்பான். அந்த மாதிரி ஒரு பிளேயரை நூபுன்னு சொல்லி ஏமாத்துறது உங்களுக்கு நீங்கள் ஏமாத்த இல்லையா கைஸ்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஐயோ என்னடா எல்லாருமே விட்டுட்டாங்க. சரியான அடி அப்படி தரல்றா. எவனை மாத்துறது? எவனை மாத்துற மாதிரி தெரியுது.
இன்னும் இவ்வளோ பேர் இருக்காங்களோ. அடப்பா அவங்கள வீடு மூட்டு பண்ணி விட்டாங்களேயா. சரி கைஸ், பயப்பட வேணாம். ஸோ வாங்க கைஸ், நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். இந்த மாதம் போகிற மாதிரி ஜெயிக்கலாம். நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாஜெல்லாம் பண்ணி இந்த மேட்ச் ஜெயிக்க வைக்கிறேன். ஓ கைஸ், மேஜிக் எப்படிங்க ஜெயிச்சிட்டோம் சொன்னல. ஸோ मुझे गाइस, सो लाइक करो, कमेंट करो, शेयर करो, सब्सक्राइब करो गाइस. सो बाय बाय.